அதர்வாத ஆரிஜின் என்ற நாவல் மூலமா சூப்பர் ஹீரோவா அறிமுகமாக இருக்கிறாரு கிரிக்கெட் வீரர் டோனி. என்னது சூப்பர் ஸ்டார் ஆக போறாரு எம்எஸ் டோனியா? வெட்டையை மட்டும் பாரு. பிடிக்காதவங்க யார் இருக்க முடியும்? என்னது டோனியை பிடிக்காதவனா? டோனியை பிடிக்காம இந்தியாவில் இருந்த உலகத்துல ஒருத்தனும் இருக்க முடியாது. ஏன்னா டோனி ஸ்பெஷல் வெளிப்படுத்திட்டு வராரு. இருந்தாலும் டோனி ரசிகர்கள் அவர் எந்த அவதாரத்துல இருந்தாலும் ரசிக்க கூடியவங்க. டோனி எந்த ஒரு அவதாரத்தில் இருந்தாலும் நாங்கள் ரசிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நாங்கள் டோனியின் வெறியர்கள். அது மட்டுமா, ஐபிஎல்லே நம்ம டீமுக்கு தான் ஆடுதாரு. மறுபடியும் நம்ம எப்படி விட்டு கொடுக்க முடியும்? நம்ம டோனினா டோனி மட்டும்தான். சரியா? அவங்களுக்காக தான் கிரிக்கெட் வீரர் டோனி ஒரு புதிய பரிமாணத்துல தோன்றி இருக்கிறாரு. ரமேஷ் தமிழ்மணி எழுதியுள்ள கிராஃபிக். என்னது ரமேஷா? சரி அடுத்தடுத்து நாவலான அதர்வாத ஆரிஜின் காமிக்ஸ் காட்சிகளை மையமா வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல டோனி அகோரியா தோன்ற இருக்கிறாரு. என்னது டோனி அகோரியா தோன்ற இருக்காரா? எனக்கு ஒரு நிமிஷம். அந்த நிர்வாகத்தோட இயக்குனரும் டோனியோட மனைவியுமான சாக்ஷி சொன்னது, அகோரியான டோனியை வச்சு ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி செய்வதாகவும் அதுக்கு பிறகு என்ன நடக்குது என்பதுதான் மீதி கதைன்னு சொல்லியிருக்காங்க. என்னது அகோரியான டோனியை வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்களா? டோனி அகோரிடா.